जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 13வது நாளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பார்த்தீங்கன்னா 13வது அத்தியாயம். 35 ஸ்லோகங்கள் இருக்கின்றது இந்த அத்தியாயத்தில். இந்த அத்தியாயத்தோட பெயர் க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது போல் 18 அத்தியாயங்களில் கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நம்மளுடைய ஞான யோகத்தை பற்றி நமக்கு சொல்லுது. இதுல வந்து பகவான பத்தின ஞானத்தையும் இந்த இந்த உடல் எடுத்ததற்கான அந்த என்ன கடமைகள் செய்து நாம் பகவானை அடைய போகின்றோம்ன்றதையும் நம்ம பார்க்க போறோம். சோ க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். 5 விஷயங்களை கேள்விகளை திருப்பி வந்து அர்ஜுனர் கிருஷ்ணரிடத்துல வந்து கேட்க போறார். க்ஷேத்திர அப்படின்னாக்கா இந்த களம், இந்த உடல், அந்த உடலை அறிந்தவன் ஆத்மா. சோ க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். அத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இயற்கை, அதை அனுபவிப்பவர் மற்றும் அவருடைய உணர்வு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते
कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्वषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदान्त स्वामी इति नामिनी। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। சோ நேத்துக்கு நம்ம 10வது அத்தியாயம் 12வது அத்தியாயம் பார்த்தோம். இந்த அத்தியாயத்தோட பெயர் வந்து பக்தி யோகம். சோ அர்ஜுனர் திருப்பி கேட்கிறார், பக்தி சிறந்ததா அல்லது அந்த உருவமற்ற நிலையில், அதாவது அருவத்தின் பால் அவங்க வந்து ஆஹ் செயல்களை செய்கின்றார்களே அவர்கள் பக்குவமானவர்களா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் சொல்றார், பக்தி செய்யறவங்க தான் வந்து சிறந்தவர்கள். ஆனால் இருவருமே வந்து பகவானை தான் அடைகின்றார்கள் அப்படின்னு. பக்தி வளர்ச்சியோட முன்னேற்ற நிலைகள் 6 நிலைகள் நம்ம பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி, அனன்ய பக்தி கலப்படமற்ற தூய்மையான பக்தி அப்படின்னு பாக்குறோம். அடுத்து நிஷ்காம கர்ம யோகம் பார்த்தோம். சாதன பக்தி பார்த்தோம். மூன்றாவதாக நிஷ்காம கர்ம யோகம். சாதன பக்தின்றது அந்த ஒழுக்க நெறிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்றது. அடுத்தது வந்து நிஷ்காம கர்ம யோகம், செயல்களின் கர்ம பலன்கள்ல ஈடுபடாம அந்த செயல்களை அதோட பலனை பகவானுக்கு கொடுக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாக்கிய பக்தி பார்த்தோம். அடுத்து ஞான பக்தி பார்த்தோம். அடுத்து தியான பக்தி. ஞான யோகத்தை காட்டிலும் தியான பக்தி சிறந்தது அப்படின்னு பார்த்தோம். பக்தனுக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். அப்படி இருக்கிறது மூலமாக நாம் பகவானுடைய ஆஹ் பிரியமானவர்களாக மாறுகின்றோம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் நான் 5 கேள்வி சொன்னேன். 6 கேள்விகள் கேட்கின்றார். க்ஷேத்ர அப்படின்னா என்ன? க்ஷேத்ரஜன் அவங்க அந்த ஞானியம் அந்த ஞானத்தை பற்றின இது. சோ 6 விஷயங்களை பத்தி அவர் கேட்கிறார். அதற்கு பகவான் ஆன்சர் பண்றாங்க. சோ அறிவை பெறுவதற்கான செயல்முறை. ஞானியம் என்றால் அறிவின் பொருள். பிரகிருதி, புருஷா மற்றும் இந்த இணைந்த இவர்களோட இயற்கை, அதை அனுபவிப்பவர், அதோட உணர்வு, அந்த 3 விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். சோ செஷன் உள்ள போயிடலாம். ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ श्रीकृष्ण परमात्मने नमः। अथ त्रयोदशोऽध्यायः क्षेत्रज्ञ हरे कृष्ण। மாதாஜி பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்கன்னா வாசிங்க. 1, 2 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं सैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यपि हीयते एतत् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्वितः। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை இந்த பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷன், கலம் க்ஷேத்திர கலத்தை அறிபவன் க்ஷேத்திரஜன் அறிவு ஞானம் அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தின் மகனே, இந்த உடல் தான் வந்து பாத்தீங்கன்னா கலம்.
இத யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்மளுடைய செயல்களை செய்கின்றோம். அதனால இது வந்து களம், க்ஷேத்திர என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடலை அறிபவன், அந்த களத்தை அறிபவன், இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்பவன் க்ஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத சொல்றார். இன்னும் மற்ற 2, 3, 4 கேள்விகளையும் அவர் ஆன்ஸர் பண்ண போறாங்க. சோ பிரகிருதி அப்டின்னாக்கா இந்த இயற்கை, புருஷன் என்பவர் அதை அனுபவிப்பவர். 2 புருஷர்கள நம்ம பார்க்கிறோம். ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா. நம்ம நெனச்சுக்கிறோம் நம்ம தான் அனுபவிக்கிறோன்ட்டு. ஆனா அந்த பிரபஞ்சம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னா, பகவான் ரிஷிகேஷர் அவரே வந்து அனுபவிப்பாளர், கட்டுப்பாட்டாளர். க்ஷேத்ர அப்டின்றது வந்து இந்த உடல், ஷரீரம், களம் அப்டின்னு பார்த்தோம். க்ஷேத்ரஜ்ஞன் அப்டின்னாக்கா, யாரு இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்கின்றானோ அவன் அப்டின்னு பார்க்கிறோம். சோ அகைன் அதுல ஆத்மா, பரமாத்மா 2 பேர் இருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஞானம் என்ன அப்டின்னாக்கா, இந்த உடலையும், இந்த உடலை பற்றி அ புரிந்து கொள்வது. அதாவது ஆத்மாவை பற்றியும், இந்த உடலை பற்றியும் தெரிந்து கொள்வது தான் உண்மையான ஞானம். அ ஞேயம் அந்த அறிவோட இலக்கு என்ன அப்டின்னாக்கா, பகவானை அடைவது, பரமாத்மாவை அடைவது. நாம் அவருடைய பிள்ளைகள், அங்கிருந்து இங்க வந்துட்டோம். திருப்பி பகவான் கிட்ட சென்று சேரணும். இந்த 6 விஷயங்கள வந்து பகவான் சொல்றார். பிரகிருதி என்பது இந்த இயற்கை, பிரபஞ்சம் முழுவதும். அந்த அனுபவிப்பவன் புருஷன் எனப்படுகின்றான். இந்த உடலை யூஸ் பண்ணி தான் நாம் செயல்களை செய்கின்றோம். அதனால அது க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. க்ஷேத்ரஜ்ஞன்றது இந்த உடலை பற்றி அறிந்து கொள்பவன். அதாவது அந்த ஜீவாத்மா, பரமாத்மா பார்க்கிறோம். அந்த ஞானம் என்ன? உடல் வேறு, ஆத்மா வேறு என்பதை புரிந்து கொள்வது. நேயம் அந்த ஞானத்தோட இலக்கு என்னவாக இருக்க வேண்டும்? பரமாத்மாவை அடைவது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. क्षेत्रक्षापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञो ज्ञानं यत्तत् ज्ञानं मतं मम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. हरे कृष्ण. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். ஒரு உடல்லயும் வந்து ஜீவாத்மா, பரமாத்மா. ஒவ்வொருத்தர் இதுலயும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இது ஜீவாத்மா. ஜீவாத்மாக்கு பக்கத்திலேயே பகவான் சாட்சியாக, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாக பகவான் இருக்கின்றார். அதனால தான் நம்ம சொல்றோம்ல, மனசாட்சி இருக்கான்ட்டு. நம்மளே ஏதாவது தவறு செய்துட்டோம்னா, நமக்கு அந்த கில்டி கான்ஷியஸ் வருது. ஏன் அப்டின்னாக்கா, நம்ம எல்லாருக்குள்ளயுமே வந்து பரமாத்மா இருக்கார். நாம் தவறாக போகும்போது அது சரியில்லன்னு சுட்டிக்காட்டுறது. நம்ம என்ன விருப்பப்பட்டாலும் அந்த சாங்ஷனிங் அத்தாரிட்டி எங்கிருந்து வருகின்றது? பரமாத்மா கிட்ட இருந்து வருதுன்னு நம்ம பார்க்கிறோம். சோ உடலையும், அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அ அ அ அந்த உடல் வேறு, உடலை அறிந்தவன் யாரு? ஆத்மா. சோ அத 2த்தையும் புரிந்து கொள்றது தான் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத பகவான் இங்க சொல்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः प्रपृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमत् தேங்க் யூ மாதாஜி. செயல்களின் विनिर्दितैः. களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. செயல்களின் களம் எது? இந்த உடல். அந்த அ செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. அ ஆத்மா. பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அந்த அந்த சாங்கிய யோகம், ஆத்மாவை பற்றினது நெறைய நூல்கள்ல வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. ஆ குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதற்காக இங்க பிறந்திருக்கு? அதோட இது என்ன அப்படின்ட்டு ரொம்ப டீட்டெயிலா நம்ம நெறைய வேத நூல்கள்ல பார்க்கிறோம். அதனால இப்ப மற்ற இதுக்கு நம்ம போலான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த அந்த ம் என்ன சொல்றது? அந்த இலக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா, அன்னமயா. அன்னமயா என்பது என்ன? இந்த உடல், அந்த உடல் இருக்கிறதுக்காக சொல்லுவாங்க இல்லையா? "ஒரு ஜான் வயித்துக்கு தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்" அப்படின்ட்டு. இல்லையா? அ இந்த மனிதர்கள் என்னவா இருப்பாங்கன்னா, வெறும் அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே சாப்பிடுறதுல மட்டும் தான் இருக்கும். இந்த உடலுக்கு உண்டான அந்த சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் தான் இருக்கும். சோ அது வந்து அன்னமயா அப்படின்னு சொல்றோம். அதை அடுத்து அடுத்த லெவல்ல அவங்க முன்னேறும்போது என்ன அப்டின்னாக்கா, பிராணமயா. பிராணமயன்னா என்னது? அந்த மூச்சு பயிற்சி, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய இறைவனை பற்றி அ அந்த ஞானம் எடுக்கிறது. வெறும் சாப்பாட்டு விஷயத்த இல்லாம, அதுக்கு அடுத்த லெவல்ல எப்படி இந்த உடலை வந்து பாதுகாத்துக் கொள்றதுன்ற அ செயல்களை வந்து முன்னெடுப்பார்கள். அது வந்து பிராணமயான்னு பார்க்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஞானமயா. ஞானமயா அல்லது மனோமயா. சோ இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவானை பற்றின ஞானத்தை வளர்த்துக் கொள்றதுல நம்ம ஈடுபடுவோம். அது வந்து ஞானமயம். ஆத்மா என்ன? எதற்காக நம்ம இங்க வந்திருக்கோம்? அத பத்தி நெறைய விஷயங்கள வந்து
கலெக்ட் பண்ணுவோம். அது ஞானம். நம்மளுடைய ஞானத்தை வந்து விருத்தி பண்றது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம். பகவான் பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானமயா அப்படின்னு. அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம அந்த பக்தியில முன்னேறும்போது அவங்க என்ன பண்றாங்க? விஞ்ஞானமயா. பகவானை பற்றி அறிந்து கொள்றதுல மும்முரமாக இருக்காங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பக்தர்களாக மாறி எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனந்தமயா. சந்தோஷமாக எட்டர்னலா பிளிஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து நம்ம ஒரு ஒரு லெவல்ல இருந்து நம்ம முன்னேறி போறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 6, 7 महान् एक भूतान् मोबाइल अहङ्कारो ऑफ कट करना बुद्धिरव्यक्तम् एव इन्द्रियाणि दशैकं च வரமாட்டேங்குதுக்கா. पञ्चचेतसराः इच्छा द्वेषे सुखं दुःखं सङ्गादश्चेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ हरे மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப कृष्ण வந்து பாத்தீங்கன்னா, அந்த களம், அந்த க்ஷேத்திரம் அத பத்தின சொல்றார். சோ இந்த உடல் எப்படி ஆக்கப்பட்டிருக்கு அப்டின்னாக்கா, இதுல வந்து அ பஞ்சபூதங்கள், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உடல் மூலமாக செய்யப்படுகின்றது. ஆ மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. அதோட விளைவாக அவங்களுடைய அ கர்ம பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உடல். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சூக்ஷ்ம உடல் அண்ட் ஸ்தூல உடல் 2 விதமானது. ஸோ அந்த ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களாக ஆக்கப்பட்டிருக்கு. ஆனா, அந்த சூக்ஷ்ம உடல் கண்ணுக்கு தெரியாத ஒன்று பார்த்தீங்கன்னா, மனம், புத்தி, பொய், அகங்காரம் அதனால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, 24 மூலக்கூறுகள கொண்டு ஆக்கப்பட்டிருக்கு இந்த உடல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து 8 முதல் 12வது ஸ்லோகம் மாதாஜி வாசிக்கிறீங்களா? अमानित्वम् अतमवित्तित्वम् हंसीसा क्षान्त्री आर्जवम् आश्चर्योपासनं शौचं चैतन्यम् आत्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्युजरा व्याधि दुःखं दोषानुदर्शनम् असक्तिर् अनभिष्वङ्गः पुत्रतारगृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपतिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशसेविक्तम् अरतिर्जनसंसति अध्यात्मज्ञाननित्यत्वं तत्त्वज्ञानार्थदर्शनम् एतज्ज्ञान इति प्रोक्तम् अज्ञानं यत् अतो अन्यथा தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे சோ कृष्ण அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஞானம் என்று எது அப்படின்னு கேட்கிறாரு இல்லையா? அந்த ஞானத்தை பற்றி பகவான் சொல்றார். என்ன அது ஞானம்? அடக்கமாக இருத்தல், கர்வம் இல்லாமல் இருத்தல், அஹிம்சைய ஃபாலோ பண்றது, பொறுமையாக இருக்கிறது, சிம்பிளிசிட்டி எளிமையா இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். ஏன்னா, தன்னுணர்வை அடைந்த ஆத்மாக்கள் உனக்கு சரியான வழியை காட்டுவாங்க அப்படின்னுட்டு பகவான் 4த் சாப்டர்லயே சொல்லியிருக்காரு. எப்படி வந்து நம்ம பகவானை ஐ மீன் ஞானத்தை பெறுவது, ஒரு ஆன்மீக குருவை அணுகுறது அப்படின்னு அவரு ஏற்கனவே சொல்லியிருக்கார். ஸோ அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மையாக இருத்தல். தூய்மைன்னு வரும்போது அகத்தூய்மை அண்ட் புறத்தூய்மை. தினமும் குளிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த சுத்தமா இருக்கிறது. நம்மளுடைய இந்த உடல்ல வந்து பரமாத்மா இருக்கறனால கோவிலாக நினைத்து 12 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, திருநாமம் இட்டுக் கொள்றது. ஸோ தூய்மையாக இருத்தல், புறத்தூய்மை. அகத்தூய்மை அடுத்தவர்கள பத்தி எந்த தவறான எண்ணங்கள் இல்லாம, காமம், குரோதம், பயம், அந்த பொறாமை அதெல்லாம் இல்லாம தூய்மையாக வைத்துக் கொள்வது. சோ அந்த தூய்மை. தளராமை, முயற்சியோட எப்பவும் இருக்கிறது. சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின். புலனிகழ்ச்சி பொருட்களை தவிர்த்தல், அ துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விருப்பு வெறுப்புகளில் சமநிலையோடு இருத்தல். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அப்ப அந்த அந்த அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கும். அந்த தனிமையான இடங்கள்ல வாழ நினைக்கும்போது. பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஞானம். இத நான் தெரிந்துக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுதான் வந்து நம்ம ஞானம். சோ இதுல இருந்து நம்ம பார்த்துக்கலாம். நம்ம நம்ம கிட்ட என்ன விஷயம் இல்ல, எத நம்ம அடுத்து எடுத்து மேற்கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இந்த ஜட ரீதியாக நம்ம பெரிய டபுள் டாக்டரேட் வாங்கினாலும் அது பெரிய ஞானம் இல்லைன்னு சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் சொல்றார். சோ இதை நம்ம வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13வது ஸ்லோகம் மாதாஜி. ज्ञेयं यत् प्रवक्ष्यामि यत् ज्ञात्वामृतम् अश्नुते अनादिमत्परं ब्रह्म न शक्तनासमुच्यते. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ ஞானத்தை பற்றி சொல்லிட்டார். அந்த ஞானியம் ஞேனியம் மீன்ஸ் அந்த அறியப்பட வேண்டிய பொருள் என்ன அப்படின்றத சொல்றார். தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு விளங்குகின்றது. சோ எப்படி வந்து பகவான் வந்து எப்போதும் நிலையானவர், எட்டர்னலோ அது போல இந்த பரமாத்மாவும் சாரி இந்த ஆத்மாவும் வந்து எப்பவுமே இருக்கு. எப்படி பகவான் இருக்காரோ அது போல இந்த ஆத்மாவும் இருக்கு. ஏன்னா நம்ம அவரிடமிருந்து வந்து துகள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அவருடைய இதுக்கு கீழ்ப்பட்டுதான் இருக்கின்றது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து அறியப்பட வேண்டிய பொருள் பகவான் அப்படின்றத பாக்குறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி. सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभृत् चैव निर्गुणं गुणभोक्तृ च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அதனாலதான் அர்ஜுனனே சொல்றாரு, கிருஷ்ணா உன்னை புரிந்து கொள்றது ரொம்ப கடினம் கிருஷ்ணா அப்படின்னு. சோ அவர் அதனால எல்லா புலன்களுக்கும் வந்து அதிபதி அவர்ன்றதுனாலதான் அவருக்கு ரிஷிகேஷன் சொல்றோம் இல்லையா? சோ இருந்தாலும் அவர்கிட்ட எந்த புலன்களும் வந்து கிடையாது. அதை எப்படி நம்ம புரிந்து கொள்றது? நம்ம கண்ணு இருக்கிறதுனால கண்ணை யூஸ் பண்ணி நம்ம பாக்குறது, அந்த மாதிரி செயல்கள செய்றோம். ஆனா பகவானுக்கு அப்படி இல்ல. எந்த புலன் வேணாலும், எந்த மாதிரியான விஷயங்கள வேணாலும் செய்ய முடியும். அவர் அந்த கண் பார்வையின் மூலமாகவே வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் வந்து சிருஷ்டி பண்றாருன்னு நம்ம பார்க்கிறோம். அவர்கிட்ட அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான புலன்கள் கிடையாது. சோ அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். ஏன்னா அவரிடத்திலிருந்து தான் எல்லாம் வருகின்றது. ஆனாலும் அவர் வந்து இது என்னோட இதுன்னு சொல்லிட்டு அதுல பற்றோட இருப்பதில்லை. அவர் இயற்கையின் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அந்த முக்குணங்களை வைத்துதான் இந்த ஜட சக்தி இந்த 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 ஜட லோகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். 15வது ஸ்லோகம் பார்த்தாச்சு. 16 மாதாஜி. बहिरन्तश्चूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्मत्वात् अविज्ञेयं दूरस्थं सान्तिके च तत्. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உண்மை பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். பகவான் எல்லாருடைய உள்ளும் புறமும் இருக்கின்றார். உள்ளார பரமாத்மாவாக, வெளிய பரபிரம்மமாக, அசையும் அசையாதவற்றிலும் இருக்கின்றார். அவர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா, அசையாததுல நான் இமயமலையாக இருக்கின்றேன்னு சொல்லியிருக்கார். சோ அசையக்கூடிய எல்லாத்துலயுமே வந்து பகவான் இருக்கின்றார். அவர் சூட்சுமமானவர். அவரை புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப சூட்சம், அப்டிராக்ட், கண்ணுக்கு புலப்படாதவர். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். அவருடைய சக்தி அந்த ஜட இதெல்லாம் மீறி நம்ம அவரை வந்து பண்ண முடியுமா? கடினம். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எல்லா 14 லோகங்களுக்கும் மேல வந்து கோலோக விருந்தாவனம்னு பாக்குறோம். அவருடைய அபோர்டு அங்கதான் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் இதயத்திலும் வந்து பரமாத்மாவாக இருக்கின்றார். ரொம்ப தூரத்திலும் இருக்கின்றார். அதே சமயத்தில் எல்லோருடைய இதயத்திலும் வந்து இருக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பஞ்சாங்க பிரணாம் பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? வாசிக்கிறோம். வாசிங்க. தெரியுது மாதம். 18 ஜோதிஷாம் அபிதஜ் ஜோதிஸ் தமச பரம் உச்சதே ஞானம் ஞேயம் ஞான கம்யம் இறுதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவரை தான் தெரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்றோம்.
அவரை அடைவதே நம்மளுடைய லட்சியமாக இருக்கும். அறியப்படக்கூடிய பொருள் யாரு கம்ப்ளீட்டா பகவானை பத்தி தெரிந்து கொள்வதே உயர்ந்த ஞானம். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 19வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண इति பிரபு. क्षेत्रं तथा ज्ञानं न्यायं सोत्सोक्तं समासदः मद्भक्त एतत् विज्ञान मद्भावो योपपद्यते। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது அந்த உடல், கஷேத்திரம், அறிவு, ஞானம், அறியப்பட வேண்டிய பொருள், பகவான் நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பகவானுடைய பக்தர்களால மட்டும்தான் வந்து புரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே சொல்லியிருக்கார், தேவர்களும் ரிஷிகளாலும் கூட என்னை பற்றி புரிந்து கொள்வது முடியாது அர்ஜுனான்னு சொல்லியிருக்கார். 20வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. प्रकृतिं வாசிங்க. पुरुषं चैव यनाति भावौ अपि विकारांश्च च गुणांश्च चैव विद्धि प्रकृति संभवान्। हरे कृष्ण தேங்க்யூ माताजी। மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானம் இல்லையா? எல்லாமே வந்து எப்படி பகவான் வந்து எட்டர்னலா இருக்காரோ, அது போல இவற்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அது எப்பவுமே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று. அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களுமே ஆகும் அப்படின்றத வந்து சொல்றார். நம்ம இந்த மாற்றங்கள் எப்படி நடக்குதுன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முக்குணங்களின் காரணமாக. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. कार्यकारणकृत्वे हेतु प्रकृतिर् उच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुर् उच्यते। हरे தேங்க்யூ कृष्ण மாதாஜி. ஹரே माताजी। கிருஷ்ணா. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இந்த பிரபஞ்சத்துல மூலமாக தான் இந்த செயல்கள்லாம் வருதுனாலுமே, அந்த இம்பாக்ட் இருக்குது அப்படின்னாலுமே, நம்ம இந்த 3 குணங்கள் நம்ம தான் வந்து அதோடைய காரணம் அப்படின்னு பார்க்கிறோம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றான். சோ நம்மளுடைய கர்ம பலன்களின் மூலமாக, பூர்வ ஜென்ம கர்ம பலன்களின் மூலமாக நம்மளுடைய செயல்கள் வந்து இப்ப இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. पुरुष प्रकृति तो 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 ही पुंक्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्कोच्य सत् असत् योनि जन्मषु। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் தீமைகளை சந்திக்கின்றான். சோ 3 குணங்கள் இருக்குன்னு பார்க்கிறோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்களின் காரணமாக இந்த இயற்கையில இருக்கிற இதோட பிணைந்து அவங்களுடைய செயல்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை எப்படி புரிந்து கொள்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நீர் பார்த்தீங்கன்னா, மேல வந்து தூய்மையாக தான் இருக்கு. ஆனா, அது கீழ இறங்கி வரும்போது நெறைய அசுத்தங்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கீழ வரும்போது நல்ல ஒயிட் ட்ரெஸ் ஏதாவது போட்டு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு ப்ரவுன் கலரோ, இல்ல மேபி ஒரு ஆஷ் கலரோ அந்த அந்த கலங்கத்தோட அந்த மழை தண்ணி தான். இருந்தாலுமே அது எத கிராஸ் பண்ணி வருதோ அதுக்கு ஏற்ற மாரி இருக்கு. அதே நம்ம பார்த்தீங்கன்னா, அந்த அதே மழை நீரோ, இல்ல நதியோ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாக்கடையில ஓடும்போது அந்த சாக்கடைக்கு ஏத்த மாதிரியான கலர்ல இருக்கும். ஒரு தெளிவான நீரோடையில போகும்போது அதோட கலர் வேற மாரி இருக்கும். அதே மாரி ஒரு மழை இதோட சேர்ந்து வருது, மற்ற ஏதோ ஒரு சேர்ந்து வருதுனாக்கா பழுப்பு நிறத்துல இருக்கும். கடல்ல போகும்போது பார்த்தீங்கன்னா, நீல நிறமாக இருக்கின்றது. சோ நம்மளுடைய அந்த ஆத்மா வந்து தூய்மையான ஒன்று. ஆனா, இந்த ஜட இதுல இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துல வரும்போது, அந்தந்த குணங்களுக்கு ஏற்றார் போல அவர்கள் வந்து மாறிக்கொள்கிறார்கள். அதனுடைய விளைவுகள் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. பிரபுஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண. उपद्रष्टानुमन्दास भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति सायुक्तो देहे अस्मिन् पुरुष परः। हरे कृष्णा माताजी। தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இருப்பினும் இந்த உடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா ஜட ரீதியான அனுபவிக்கிற ஒன்று. ஆனா பகவான் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர்.
மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவருமே அவர் அப்படின்றத சொல்றாங்க. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இவரே புருஷர். யாரு? பரமாத்மான்றத பார்க்கணும். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி. य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वदा वर्तमानोऽपि न स பூயோபிஜாயத்தே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். நம்ம இந்த பிரகிருதிக்கு வந்தாச்சு. நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் பிரகிருதி, ஆத்மா, நம்மளுடைய அந்த 3 குணங்கள் இதெல்லாம் புரிந்து கொள்ள பார்த்தீங்கன்னா முக்தி அடைவார்கள். ஏன்னா அந்த ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக அத பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம பகவானை சென்றடைகின்றோம் பார்க்கிறோம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. முக்தி அடைந்ததன் காரணமாக அவங்க ஏன் இங்க வந்து திருப்பி பிறக்கணும் இல்லையா? 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யானே வாசிங்க. வாசிங்க பிரபு. மாதாஜி சொல்லிட்டாங்க, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தியானேனாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானாம் ஆத்மனா அந்நே சாங்கேன யோகேன கர்ம யோகேன சாபரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி நெக்ஸ்ட் நீங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதனாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். சோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னாக்கா, ஒரு சிலர் அந்த தியானத்தை வளர்த்து கொள்கின்றார்கள், ஞானிகள். ஆஹ் அடுத்த வகையில பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்களை படித்து நம்ம அந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக, அறிவை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமாக புரிந்து கொள்கின்றார்கள். வேறு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக புரிந்து கொள்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 26வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. அன்யே தவ ஏவம் அஜானந்தः கிருத்வான் ஏப்ய உபாசதே தே அபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவஹூதி வந்து கபிலருடைய தாய். கபிலர் யாரு அப்படின்னாக்கா சாக்ஷாத் பகவான். சாக்ஷாத் பகவான் அவர் என்ன பண்றார், தன்னுடைய தாயான தேவஹூதிக்கு அந்த ஞானத்தை வழங்குகின்றார், அந்த சாங்கிய யோகத்தை கொடுக்கிறார். சோ அதை தெரிந்து கொண்டு அவங்க முக்தி அடைகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம அங்க பார்க்கலாம். சோ நம்ம படிக்கிறது மட்டும் இல்ல, அந்த உண்மையான ஞானத்தை அறிந்த அந்த ஆன்மீக அனுபவத்துல இருக்கவங்க கிட்ட இருந்து கடவுளை பற்றின ஞானத்தை அறிந்து கொண்டு அதன் மூலமும் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும். சோ அவரை வழிபட தொடங்கினார். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 27வது ஸ்லோகம் பிரபு மாதாஜி வாசிங்க. யாவத் சஞ்சாயத்தே கிஞ்சித் சத்வம் சதா வர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவியே. அது ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நான் எல்லா அசைற அசையாத உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்கார். அசையாததுல வந்து இமயமலையாக நானே இருக்கின்றதும் பகவான் சொல்லியிருக்கார். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த களமும் உடலும் ஆத்மாவும் சேர்ந்த களத்தை அறியக்கூடியவன் யாரு? அந்த ஆத்மா பரமாத்மா. அதெல்லாம் கலந்த ஒரு கலவை அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இங்க சொல்றார். 28வது ஸ்லோகம் பிரபு. சமம் சர்வேஷு பூதேஷு. வாசிங்க மாதாஜி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ அவினஷ்யந்தம் யஃப் பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதே இல்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவனாக இருக்கின்றான். சோ
மனிதன், விலங்குகள் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா இருக்கார் அப்படின்றத எல்லாரையும் சமமாக நடத்தக்கூடியவன். இந்த உடல் அழியக்கூடிய ஒன்று, பெரிஷபிள். ஆனா அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல். அது எப்பவுமே வந்து அழிவடைவதே இல்லை. பரமாத்மாவும், ஆத்மாவும் அழிவடைவதே இல்லை என்பதை எவன் புரிந்து கொள்கின்றானோ அதுவே உண்மையான ஞானம். அதுதான் உண்மை அப்படின்றத சொல்றார். 29வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हिनस्त्यात्मनात्मानं ततो याति परां गतिम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறாக அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்மையான ஞானத்தை கொண்ட ஞானி என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, விலங்கு, மனிதர்கள்லயே வந்து கடைநிலை மனிதர்கள், பிராமணன், நாயை தின்னக்கூடிய சண்டாளன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியாகத்தான் வந்து பார்ப்பார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 30வது ஸ்லோகம் மாதாஜி. प्रकृतैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तथात्मानम् अकर्तारं स पश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கிறான். மீன்ஸ் அது வந்து தவறான ஒரு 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 கூற்று அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. यथा सर्वकर्तं सौक्ष्यं सौक्ष्यं या आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तथात्मा லிப்யதே. தேங்க்யூ மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. சோ பகவான் வந்து அங்க என்ன நம்ம அனாலஜி பார்க்கணும் அப்படின்னாக்கா, ஆகாயத்துல இருந்துதான் வந்து அந்த ஆஹ் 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 மழை அந்த இது வந்தாலுமே அது அதோடு கலப்பதில்லை. தனித்து இருக்கின்றது. ஆகாயம் வந்து தனியா நமக்கு இருக்கு. அதுபோல பகவானுடைய அந்த பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலிலே இருந்தாலும் அந்த உடலோட கலக்கிறது கிடையாது. அது தனித்துதான் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 35 ஸ்லோகம் இல்லையா? हरे வாசிங்க कृष्ण மாதாஜி. हरे कृष्ण 34 माताजि। வாசிங்க பிரபு. यदा प्रकाशयत् एव कृत्स्नं लोहम् इमम् इमं रवि क्षेत्रं क्षेत्री तदा कृष्णं प्रकाशयति भारत। हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் பிரகாசமாக்குவதைப் போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். எப்படி ஒரே ஒரு சூரியன் தான், ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே அந்த ஒளியை கொடுக்கக்கூடியது. அது போல ஆத்மா உடல்ல ஒரு இடத்துல இருந்திருந்தாலும் இந்த உடல் நடமாடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா தான் காரணம். இதுல இருந்து ஆத்மா போயிடுத்துன்னு நம்ம ஜட உடல் ஆயிடுறோம் இல்லையா? சடலமா மாறிடுறோம். சோ இந்த ஆத்மா தான் வந்து காரணம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. क्षेत्र एवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूत प्रकृतिर्मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்டி வாசிச்சவங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओम तत्सति श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ योगो नाम त्रयोदशो अध्याय हरि ओम. हरे कृष्ण தேங்க்யூ माताजी. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா உடல் வேறு, அந்த ஆத்மா வேறு, பரமாத்மா வேறு அப்படின்றத புரிந்து கொண்டு எப்படி ஞான கண்களை நம்மளுடைய அந்த அறிவை வந்து என்ஹான்ஸ் பண்றது மூலமாக அதிகப்படுத்துவதன் மூலமாக, அதனாலதான் இது வந்து ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தங்களிலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கு என்ன? பகவானை சென்றடைவது இல்லையா? சோ இதன் மூலமாக நம்ம வந்து பகவானை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னையோட அத்தியாயத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கின்றார்.
க்ஷேத்திரம் அதாவது இந்த உடல் அல்லது அந்த கலம் என்பது என்ன? க்ஷேத்ரஜ்ஞன் அந்த உடலை புரிந்து கொண்டவன் இல்லையா? உடல் வேறு, ஆத்மா வேறுன்னு புரிந்து கொண்டவன். இந்த ஆத்மா. புருஷன் அனுபவிப்பாளர் யாரு? அகெயின் ஆத்மா, பரமாத்மா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, பிரகிருதி இந்த இந்த இயற்கை. ஞானம் என்பது என்ன? ப ஆ ஆ உடல் வேறு, ஆத்மா வேறு என்று தெரிந்து கொள்பவன். நேயம் அதாவது அறியப்பட வேண்டிய பொருள் யாரு? பரமாத்மா. நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்க வேண்டும்? பகவானை அடைவதாக இருக்க வேண்டும். ஸோ அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன? நாம வேறு, பகவான் வேறுன்றத புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தூய பக்தியின் மூலமாக அவரை வந்து அடைய முடியுன்றத பார்க்கிறோம். ஆ ஸோ என்னோட செஷன் இதோட முடியுது. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण। हरे कृष्ण वार्ता जी प्रभु जी ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு